Hello friends, this is Madhi. Welcome to Prani's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஸ்பெஷலான டிஷ் டிராகன் சிக்கன். இதை நம்ம இப்போ எப்படி பண்ணலாம்ன்றது பார்க்கலாம். அதுக்கு தேவையான ingredients. இப்போ ஒரு பவுல்ல 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மைதா, 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1 teaspoon red chilli sauce. இப்போ இதல தண்ணி ஊத்தி நல்லா mix பண்ணிக்கலாம். லம்ஸ் இல்லாம ஈவனா mix பண்ணிக்கலாம். இது நல்லா mix பண்ணதும் boneless chickenல இதல ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா ஈவனா mix ஆகணும். அந்த அளவுக்கு mix பண்ணி வெச்சிடலாம். இப்போ இது வந்து 10 to 15 minutes marinate பண்ணி வைக்கணும். இப்போ ஒரு panல பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் எல்லாம் இதல ஆட் பண்ண போறோம். எல்லா சிக்கனையும் இதல ஆட் பண்ணி as usual இத நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் பொரிச்சு பவுல்ல எடுத்து வச்சிருக்கேன். எப்பவுமே இந்த டிராகன் சிக்கன் பண்றதுக்கு கொஞ்சம் வளவளன்னு எடுக்கணும். ரொம்ப கிறிஸ்பியா இருக்க கூடாது. இப்போ ஒரு கடாயில 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுல முந்திரிய வந்து ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே எண்ணெயில நல்லா நறுக்கி வச்ச பூண்டு அதையும் சேர்த்துறேன். இது கூட 2 காஞ்ச மிளகாய், வெங்காயம், இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட இப்ப நீட் வாக்குல கட் பண்ண கேப்சிகம் இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்ல. இப்போ இதுல டொமேட்டோ சாஸ் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி சாஸ் 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் 1 டேபிள்ஸ்பூன். இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் சேர்த்துறேன். இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ சால்ட் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்க. ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இது கூட இப்போ ஹனி சேர்த்துறேன். 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு ஹனி. இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுல பொரிச்சு வச்ச சிக்கன் எல்லாம் இதுல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் ஈவனா ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுல நம்ம வறுத்து வச்ச முந்திரி எல்லாம் ஆட் பண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸும் இதுல ஆட் பண்ணி நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க இந்த அளவுக்கு வந்த உடனே இந்த அளவுக்கு எனக்கு போதும். ஒரு சிலருக்கு நல்லா கிரேவியாவும் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த ஸ்டேஜ்ல வேணும்னாலும் நீங்க இறக்கிக்கலாம். அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோஸ் பார்க்கணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.